ஓம் நம சிவாய. வணக்கம். நான் ஜோதிட ஜெயமொழி ஃபைன் டியூப்லாக பேசுகிறேன். மீன ராசிக்கு ஜென்ம சனி என்ன செய்யும் 2025லேருந்து 2027? ஸோ இவங்களுக்கு விரயச்சனி ஏற்கனவே இருந்துச்சு இல்லையா? அந்த விரயச்சனியில் பார்த்தீங்கன்னா சரியான அடி. ஒரு அடி 2 அடி இல்லைங்க, நிறைய அடி வாங்கிட்டீங்க. இப்போ ஜென்மத்துக்கு வந்திருக்கார். இப்போ இந்த ஜென்மத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனினாலே பயப்படுவாங்க. என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னா, அவங்களுக்கு நம்பிக்கையான ஆட்கள் வெளியே போயிடுவாங்க. அதுதான் ஜென்மசனி. அப்போ யாருன்னா, முன்னாடி குத்துறவன் முதுகுல குத்துறவன், யாரெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையா இருக்கிறாங்க, இதை பார்த்தீங்கன்னா வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுவார் ஜென்மசனி. அப்போ ஜென்மசனியில் நீங்க நியாயமாகவும் நீதியாகவும் இருந்தீங்கன்னா இதில் எஸ்கேப் பண்ணி விட்டுருவார். கொஞ்சம் நம்ம சொதப்பிட்டாலும் நிறைய பேர் நம்மளை சொதப்பி விட்டுருவாங்க. வாழ்க்கையில் நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுறது மீன ராசிக்காரங்க தான். ஏன்னா கடந்த 2.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டாங்க. இதுலேருந்து மீண்டு வருவாங்க. இதுக்கு ஜென்ம சனி கொஞ்சம் உதவியும் பண்ணுவார். ஸோ எப்படி பண்ண போகிற? ஜென்மம் என்பது என்ன? ஜென்ம ராசி என்பது உங்களுக்குள்ளே இருக்க போகிறார் சனி. அப்போ இதில் 900 நாட்கள் இருக்க போகிறார். அப்போ இந்த மீன ராசியில் எல்லா ராசி கட்டத்துலையும் 9 பாதங்கள் இருக்கும். அதில் 100 நாள் ட்ராவல் பண்ணுவார். அப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு ஒரு 100 நாள் தான் எஃபெக்ட் இருக்கும். சரிங்களா? இந்த பாயிண்ட் நல்லாவே நோட் பண்ணிக்கோங்க. 2.5 வருஷமும் எனக்கு ப்ராப்ளம் இருக்குமா சார் கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. மீனராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் இருக்குன்னா அதில் 100 நாள் பஞ்சாயத்து பண்ணுவார். 100 நாள் அப்படின்னு வரக்குள்ள உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 100 நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க முடியாத அடி, திட்டு, உத எல்லாத்தையும் வாங்க வைப்பார். ஸோ கவனமாக தான் நீங்கள் இதில் ட்ராவல் பண்ணணும். ஸோ மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் தொழிலில் நல்லாவே ஒரு வெற்றியை தர போகிறார். எப்படி தருவார்? ஜென்ம சனியில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஆசிரியர் கூட இருக்குள்ள எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்போ ஆசிரியர் என்பது என்ன? வழிகாட்டி. அப்போ நீங்கள் ஒரு ட்ராவல் பண்ணுறீங்க, ஒரு வேலை செய்கிறீங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டதுன்னு ஒருத்தர் சொல்கிறதுக்கு ஆள் இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஆள் தான் ஜென்ம சனி. அப்போ சனி பார்த்தீங்கன்னா உங்களை பட்டை தீட்டிய வைரமாக மாற்றுவார். அப்போ நீங்கள் தப்பு செஞ்சீங்கன்னா மாட்டிப்பீங்க. அப்போ தப்பு செய்யாமல் நம்ம எப்படி கடந்து போகணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சின்ன முயற்சி பண்ணுங்கள். அந்த சின்ன முயற்சியே பார்த்தீங்கன்னா பெருசாக மாறும். ஏன்னா சனி என்பது பார்த்தீங்கன்னா இந்த 2.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதையும் பண்ணுவார். கெட்டது மட்டும்தான் இந்த இடத்துல நடக்கும்னு கிடையாது. ஸோ நல்லதும் கண்டிப்பாக உண்டாகக்கூடும். பணத்தில் புதிய முதலீடு கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். அதை பெருசாக பண்ணாதீங்க, சின்னதாக பண்ணுங்கள். ஸோ அதில் அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லாபங்களும் வரக்கூடும். தொழிலில் பார்த்தீங்கன்னா அடிப்படை தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுப்பார். ஸோ எதில் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக சனி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அவமானத்தை கொடுப்பார். அந்த அவமானத்தை நீங்கள் கடந்து போகணும். அப்போ கடந்து போகிறதுக்கு என்ன? கர்மாவை கடந்து செல்வது தான் வாழ்க்கை. அப்போ நீங்கள் பொறுமை, நிதானம், நம்பிக்கை, இதை 3த்தையும் இந்த ஜென்ம சனி கற்றுக் கொடுப்பார். அப்போ அதை நீங்கள் அழகாக ட்ராவல் பண்ணி வெளியே வந்துடலாம். ஸோ உங்களுக்கு பணம் தொழிலில் பொறுத்த வரைக்கும் சற்று முன்புக்கு பின்பு அப்படியே மாற்றத்தோடு தான் இருக்கும். ஏறும் வரிசை இறங்கும் வரிசை தான் இருக்கும். ஆனால் நல்ல ஒரு வெற்றியை தருவார் சனி பகவான். ஸோ நிறைய பேர் மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கெட்ட ஒரு சகவாசம் அதில் மாட்டிக்கிட்டு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள்லாம் ஆளாயிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை கரெக்ட் பண்ணுவார் சனி. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறத கரெக்ட் பண்ணுறது தான் அவருடைய வேலை. அதுதான் ஜென்ம சனி. அதில் தான் எல்லாரும் மன அழுத்தத்துக்குள்ளே போகிறீங்க. ஸோ நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 100% வெற்றியை தருவார். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண்ட்ரோல், உங்களுடைய நாக்கை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத பேச்சு பேசுனீங்கன்னா பஞ்சாயத்துக்கு ஆளாயிடுவீங்க. காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பாயிண்ட் தான். காதலர்கள் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா ஒருத்தர் நீங்கள் என்னன்னா ஈகோ வரும். நீ பெருசா, நான் பெருசா, உன்னுடைய இது பெருசா, ஏன் ஸ்டேட்டஸா, பணம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியே வரக்குள்ள அப்போ என்ன ஆகும்? பிரச்சனை வரும். அப்போ காதலர்கள் எல்லாத்தையும் அமைதியான முறையில் நீங்கள் இருக்கிறது நல்லது. ஸோ அது கண்டிப்பாக இந்த காதல் விஷயங்களில் ஒரு தோல்வி பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே நீங்கள் இருக்கணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியில் செட்டில் ஆனவங்க தான் நிறைய பேருங்க. ஸோ என்னுடைய கிளைண்ட்ஸில் நிறைய பேர் ஜென்ம சனியில் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க கும்பராசிலாம் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையை நல்லா தான் கொடுத்தார். அதே டைமில் உங்களுக்கு வரக்குள்ளையும் கண்டிப்பாக மீனம் நட்பு வீடுன்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ நட்பு வீட்டில் இருக்குள்ள அந்த திருமண வாழ்க்கை, அந்த திருமணம் அப்படின்னாலே சந்தோஷம் தானே, மகிழ்ச்சி தானே. அதை இந்த ஜென்மசனி கர்மா மூலியமாக உங்களுக்கு எஃபெக்ட் கொடுப்பார். சமூக கட்டமைப்பு, நல்ல மதிப்பை கொடுப்பார். திருமணமானதானே மதிப்பு வரும். நீங்கள் எல்லாருமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் எனக்கு கல்யாணமே அவ்வளோ 30 வயசு ஆகிடுச்சு, எல்லாரும் என்ன கலாய்க்கிறாங்க சார் அப்படி இப்படிலாம் சொன்னீங்க இல்லையா? அப்போ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த திருமண வாழ்க்கையை கொடுப்பாரு. திருமணமான உடனே உங்களுக்கு நல்ல மகப்பேறு, அதாவது குழந்தை பாக்கியத்தையும் இந்த சனி தான் கொடுக்க போகிறார். குழந்தை பாக்கியத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி
நல்ல ஒரு உதவியாகவே உங்களுக்கு இருக்கக்கூடும். கணவன் மனைவி குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாகவே இருக்கும். உறவுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் தாங்க நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ காதலர்களுக்கு சொன்னோம் இல்லையா, ஏன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை அவர் தராரு, அப்போ வந்து ஒரு ஆண் பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுப்பாங்க. ஸோ ஒரு புரிதலே இல்லாமல் அவங்களுக்கு ஜென்ம சனி வரக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அந்த பேச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரெஷரை வந்து கொடுக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்ட்ரோல் யுவர் செல்ஃப். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் முறையாக பின்பற்றுங்க. ஸோ ஒரு ஆணை ஒரு பெண்ணை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயணம் பண்ணணும். இப்போ நமக்கு ஒரு கெட்ட நேரம் வருதா, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப அமைதியான முறையில் போகக்குள்ள அந்த சுவடுகளை கடந்து வரலாம். அதுதான் வாழ்க்கையினுடைய பாடம். இந்த வாழ்க்கை பாடத்தை மீனம் ஜென்ம சனி கண்டிப்பாக கற்றுக் கொடுப்பார். அடுத்ததாக வெளிநாட்டு பயணம். வெளிநாட்டு பயணத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜென்ம சனி வரக்குள்ள அவர் 10ஆம் பார்வையாக உங்களுடைய கிட்டத்தட்ட அந்த தொழில் ஸ்தானத்தை பார்த்துருவார். அப்போ தொழில் ஸ்தானத்தை பார்க்கல என்ன ஆகும், தொழில் வெளிநாட்டில் வந்து கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். வெளிநாட்டில் முயற்சி பண்ணுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம சனியில் செட்டில் ஆவீங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கு சனி சுற்று இருக்கு இல்லையா, அப்போ வந்து 30லேருந்து 60க்குள்ளே வரும். அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் தான் கரெக்டான தருணம். 30லேருந்து 40க்குள்ளே செட்டில் ஆகணும், 40லேருந்து 50க்குள்ளே செட்டில் ஆகணும். அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து நல்ல வேலை கிடைக்கும், வருமானம் வரும், பகுதி நேர உங்களுக்கு வருமானத்தில் இந்த கொடுப்பார். இப்போ வெளிநாட்டு பயணத்தை பொறுத்த வரைக்கும் சனி நிச்சயம் வாயு கிரகம் சொன்னோம். அப்போ வாயு கிரகம்ன்றது ஒரு காற்று வாயு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக சனி தான் வந்து கொடுக்க போகிறார். பயணத்துக்கு வந்து கடல் கடந்த பயணத்துக்கு ஜென்ம சனி உதவி செய்வார். நிச்சயம் நன்மை உண்டாகக்கூடும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாகனத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி வரக்குள்ள கடன் அதிகமாக வாங்காதீங்க. கடன் வாங்கி வீடு கட்டாதீங்க. செகண்ட் ஹேண்ட்ல வீடு இருந்துச்சுன்னா அதை வந்து வாங்கி பண்ணிக்கோங்க. அதே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தருணத்தில் வந்து உங்களுடைய தசா புத்தி எப்படி இருக்கு பாருங்க. அதில் 4க்குரியவன் தசை 5க்குரியவன் தசா புத்தி இதெல்லாம் வந்துச்சுன்னா அழகாக வீடு வாங்கிடலாம். இப்போ நம்ம ஜென்ம சனியை வந்து இதை மட்டும் குறை சொல்லக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களோட தொகுப்பை வந்து சொல்லுவார். அதாவது இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் இருக்கு இல்லையா, அதை இந்த ஜென்ம சனி சொல்லும். ஆனால் நீங்கள் பிறந்த ஜாதக கட்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கட்டம் தான் உங்களுக்கு நல்ல திட்டத்தை கொடுக்கூடும். ஸோ அதனால் வந்து அதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் வாகனத்தை சனி கொடுப்பாருங்க. ஜென்ம சனியில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2 வீலர் மாற்றுறாங்க, 4 வீலரும் மாற்றுறாங்க. கண்டிப்பாக அதை கொடுக்கும். அதுக்கு அடுத்ததாக உடல்நிலை ஆரோக்கியத்தில் தான் ஜென்ம சனி கொஞ்சம் ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுவார். அதில் தான் வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் நடக்கும். அதை வந்து கவனமாக இருங்க. வாகனத்தில் போகக்குள்ள கவனமாக, இரவு நேர பயணத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. நைட் ட்ராவல் போகாதீங்க. அதை முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு உணவை வந்து கரெக்டான நேரம் அதை வந்து சாப்பிடணும். அரைகுறையான சாப்பாடு சாப்பிடாதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்ச சாப்பாடு சாப்பிடாதீங்க. யோகா, தியானம், உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, உணவே உங்களுடைய வாழ்க்கை முறையாக மாறும்போது இந்த சனி உங்களுக்கு வெற்றியை நிச்சயமாகவே தரப்போறாரு. ஸோ கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுப்பேன். ஜென்மசனி என்ன ஒரு ப்ராப்ளம்னா இந்த லேட்டாக ஏந்து படிக்கிறது இதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதில் தான் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை கொடுத்துருவார். ஏன்னா சனி என்பது கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால் இந்த மாணவர்களுக்கு சற்று சோம்பேறித்தனம் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அலாரம் வச்சு எழுந்து படித்து இந்த டிவி மொபைல்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். அப்படி அவாய்ட் பண்ணிங்கன்னா ஜென்மசனியில் வந்து நல்ல மதிப்பெண்ணே வாங்கலாம். குறிப்பாக வந்து ஜென்மசனியில் இன்னொரு ஹைலைட் என்னன்னா உங்களுடைய அந்த சமூகம் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து இந்த சனியை கொடுப்பார். சமூகம்னா என்னது, உங்கள் கிளாஸ்லேயே 40 பசங்களில் நீங்கள் தனியாக தெரிவிங்க, அந்த மாதிரிலாம் இந்த சனி உங்களுக்கு கொடுப்பாரு. லீடர்ஷிப்பு முக்கியமாக இந்த கல்வியில் படிச்சுட்டே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் லீடரு, காலேஜ் லீடர்லாம் வருவாங்க இல்லையா, அதெல்லாம் கூட ஜென்ம சனி தான் கொடுப்பாரு. ஸோ கல்வியில் வந்து ஒரு நல்ல புரட்சியை கொடுக்கும். டாக்டர், இன்ஜினியர் நிறைய பேருக்கு வந்து நல்ல ஒரு வெற்றியும் அது பின்னாடி வந்து கொடுக்கக்கூடும். மொத்தத்தில் இந்த ஜென்ம சனி இவங்களுக்கு வந்து நெகட்டிவிட்டி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெகட்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் 30% நெகட்டிவ், கெட்டது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கணும். ஸோ இதில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் பேச்சு கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்து பேசணும். 70% நல்லது பண்ணுவார், 70%. அப்போ அந்த நல்லது தான் இந்த பாயிண்ட்லாம் நம்ம சொன்னோம். அது ஜென்மசனி என்னெல்லாம் பண்ண போகிறாருன்றது. ஸோ ரெண்டுத்தையும் பார்த்துக்கணும். உங்களுடைய கட்டம் நல்லா இருந்தால் எப்போதுமே உங்களுடைய வெற்றிகள் வந்து திட்டமாகவே வரக்கூடும். பொது வழிபாடு மீனராசியை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ரேவதி, உத்திரட்டாதி, பூரட்டாதி. ஸோ இதுக்கு உண்டான கடவுள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதியை வந்து ஏழுமலை வெங்கடேசனை வந்து வணங்கிட்டு வாங்க. அதே டைமில் ரேவதியில் இருக்குள்ள ரங்கநாதரை போயிட்டு வணங்குங்க. பூரட்டாதி குபேரனை வணங்குங்க. இந்த 3 தெய்வத்தையும் வணங்க. அடுத்ததாக சனி பகவான் திருநள்ளார் வழிபாடு பண்ணுங்க. ஏழை மக்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நன்றி, வணக்கம்.